ராம அமீரே ஷரியத் தாமத் பரகாத்மு அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமை வகிக்க வேண்டும் என்று முன்மொழியப்பட்டதை இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமை வகித்து நடத்தி தருவது மாத்திரமல்ல எங்கள் வாழ்க்கையும் நடத்தி தாருங்கள் என்று லால்பேட்டை ஜாமியா மண்பல் அன்பார் அரபிக் கல்லூரி நிர்வாகக்குழு சார்பாகவும் லால்பேட்டை முஸ்லீம் ஜமாத்தார்கள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறியோனாகிய என்னை இந்த புனிதமான விழாவிற்கு தலைமை தாங்கும்படி உத்தரவிட்டிருக்கிறார்கள். நான் என்னை இதற்கு லாயக்கென்று நினைக்கவில்லை, இல்லவும் இல்லை. ஆனால் ஷேகுல் மில்லத் அல்லாமா அமாலி ஹஜரத் அவர்களுடைய பேரன் என்ற முறையில் என்னை இதற்காக உத்தரவிட்டிருக்கிறார்கள். நான் இதற்கு மிக மிக நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அல்லாஹ் இந்த ஜாமியா மன்பௌல் அன்வாரின் நாசிர் ஹஜரத் அவர்களுக்கும் அங்கத்தினர்களுக்கும் தலைவருக்கும் செயலாளர் அவர்களுக்கும் நற்கூலியை தருவானாக என்று கூறிக்கொண்டு என் நன்றியை தெரிவித்து கொண்டு முடிக்கிறேன். واخر دعوانا ان الحمد لله رب العالمين. நிகழ்வை துவக்கி வைக்கும் முகமாக மேலப்பாளையத்தைச் சேர்ந்த மௌலவி ஆலிம் அல் ஹாஃபிதுல் காரி என் எஸ் ஷாஹுல் ஹமீத் ஹஜரத் அவர்கள் கிராத் ஓதி நிகழ்வை துவங்கி வைப்பார்கள். மேலப்பாளையத்தைச் சேர்ந்த மௌலவி ஆலிம் ஹாஃபிதுல் காரி என் எஸ் ஷாஹுல் ஹமீத் ஃபாசில் மண்பை ஹஜரத் அவர்கள் இப்பொழுது கிராத் ஓதி துவக்கி வைப்பார்கள். أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنْسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِذْ يَتَلَقَّى الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ
ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد صدق الله العظيم. سلام. அடுத்ததாக காயல் பட்டினத்தைச் சேர்ந்த மூலானா மூலவி அல்ஹாஜ் நஹ்வி ஐ எல் சையத் அகமது முத்துவாப்பா ஆலிம் ஃபாசி அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த ஜாமியா மம்பவுல் அன்வாரின் சிறப்புகளை உள்ளடக்கிய அரபி பாடல் ஒன்றை காயல்பட்டினம் அல் மதரசத்துல் ஹாமிதியாவின் மாணவர்களான அல் ஹாஃபில் அப்துல் காதர் வாஃபிக் அல் ஹாஃபில் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆகிய இருவரும் சேர்ந்து அந்த அரபி பாடலை மம்பாவுல் அன்வாரை பற்றி அந்த பாடலை இங்கே இசைக்க வருகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. حمداً لمن هدانا للإسلام بمنه كرمه إحسان صلى الإله على المصلصل سيد ولد أدنان حمداً لمن هدانا للإسلام بمنه كرمه إحسان صلى الإله على المصلصل سيد ولد عدنان هنيئا وتوبى معشر العلماء لكم وحفاظ القرآن قادة السادة إخوة وخمت عليكم تحايا المنان نستقبلكم لموسم المنبع الأنوار ينبع العرفان حمدا لمن هدانا للإسلام بمنه كرمه إحسان صلى الإله على المصلصل سيد ولد عدنان بوجه أبهى بنشر غوالي عطر عرف أطيان أهالي بلداتي لعلبيتي منحوا منحا مواهيم بدخل زراعة التنبال نالوا الجنان بمعوان حمدا لمن هدانا للإسلام بمنه كرمه إحسان صلى الإله على المصلصل سيد ولد أدنان أهل البلد محب القائد الملة إسماعيل باني مصلصل سيد ولد عدنان أسس منبع الأنوار بالأكابر الأعلام الغري عام العلم والإنعام حي
حفظ الحكم بر عشرة سنة المسيح لمع المنبع لمع حمدا لمن هدنا للإسلام بمن كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي عذنان نعم المحفظ هذا المجمع في قرن والنصف تخرج فوق ثني عشرين مئة علماه فوق المئة حفاظ القرآن نالوا سند الفرقان حمدا لمن هدانا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي أدنان كانت جامعة منبع الأنوار مركز أفنان من أنبع العلم منار الهدى في مناطق الهند بلدان بنظرة الحضرة أحمد العالي نقي تقي الديان حمدا لمن هدنا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي أذنان وكان الحضرة ضياء الدين أحمد أمان أفخم ناظرا فائقا حاذقا ماهر العلم الفلقي أفهم طاب طاب جد فعال عفى الله عنه الحنان حمدا لمن هدنا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي عدنان نحن أساتذة طلب أراكين الحميدية فرحنا بجلسة القرن نصف في منبع الأنوار كنا سررنا بنظرة النور الأمين العالم المنبع ماهر الحدثان بنظرة نور الأمين العالم المنبع ماهر الحدثان حمدا لمن هدانا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي أدنان لك الحمد ربي صلاة سلاما بهما نحظي مفازا على خير خلق طه الذين نالوا به خلاصا آل وصحب غوث أعلم أشهر عنهما الرضوان آل وصحب غوث أعظم أشهر عنهما الرضوان حمدا لمن هدانا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي عدنان حمدا لمن هدنا للإسلام بمنه كرمه حسان صلى الإله على المسلسل سيد ولدي أدنان سيد ولدي عدنان سيد ولدي عدنان الحمد لله காயல் பட்டினத்தை சேர்ந்த அந்த இரு இளைஞர்கள் மம்பாவுல் அன்வார் என்ற இந்த மாபெரும் சரித்திரத்தின் வரலாற்றை அரபிக் கவிதைகளிலே உட்புகுத்தி
தென்றல் வருடுவது போன்ற மென்மையான குரலிலே அவர்கள் அந்த கீதத்தை இசைத்த பொழுது உண்மையிலேயே நம் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தது. இந்த பாடலை இயற்றிய காயல்பட்டினத்தைச் சேர்ந்த நஹவி ஐயர் சையது அகமது முத்துவா பாலிம் ஃபாசி அவர்களுக்கும், இங்கே இந்த கவிதைகளை அரங்கேற்றிய இரண்டு இந்த மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கின்றோம். அடுத்ததாக இந்த நிகழ்விற்கு வரவேற்புரையாற்றுவதற்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் மாநில துணைத் தலைவரும், இந்த மண்ணில் அரசியல் பயணத்தை துவங்கி மிக பெரும் இயக்கம் நடத்தி வரக்கூடியவரும் எங்களின் மூத்த சகோதரருமான மௌலவி அல்ஹாஜ் தளபதி ஷஃபீகுர் ரஹ்மான் முன்பை ஹாதரத் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى أَشْرَفِ الْأَنْبِيَاءِ وَالْمُرْسَلِينَ وَعَلَى آلِهِ وَصَحْبِهِ أَجْمَعِينَ إِلَّا وَلَّى اللَّهُ تَعَالَى مِنْ بِيَأْرُ الْأَرْضِ نَرْكُرَةٍ تَعَيَغَمْ نَبِيْهَلْ نَعَيَغَمْ ஷஃபீஉல் முஜனிபீன் சர்க்காரே மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்துஆவினுடைய பரக்கத்தினார் எங்களுடைய லால்பேட்டை ஜாமியா மன்பல் அன்பார் அரபிக் கல்லூரியுடைய 150 ஆண்டு விழாவாகவும் 69வது ஆண்டு பட்டமளிப்பு பெருவிழாவும் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில், 2வது நாள் நடைபெறுகின்ற அந்த பட்டமளிப்பு பெருவிழாவிற்கு தலைமை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்ற அறிவுலக மேதை அமீரே ஷரியத் அல்லாமா அஷ்ரஃப் அலி ஹஜ்ரத் தாமத் பரக்காத்தும் அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமை வகிப்பதிலே எங்களுக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. என்னவென்றால், சரியாக 1962 நடைபெற்ற ஜாமியா மன்பல் அன்வார் அரபிக் கல்லூரி 100வது ஆண்டு விழாவில் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முஹம்மது இஸ்மாயில் சாஹிப் நவ்வரல்லா மருகதுஹு அவருடைய தலைமையில் நடைபெற்ற அந்த விழாவில் மார்க்க மேதை அறிவுலக மேதை அல்லாமா ஷேகுல் மில்லத் அமானி ஹஜரத் நவ்வரல்லா மருகதுஹு அவர்கள் சனது வழங்கிய அந்த நிகழ்வில் அல்லாமா அறிவுலக மேதை ஜாமியா ஷரியத் வத் தரீகத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹருடைய தமிழகத்து ஹலீஃபாக்களில் ஒருவர்களாகிய கீரனூர் அல்லாமா தக்வாவின் தண்டல் சயீத் ஹஜ்ரத் அவர்கள் துஆவுடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த நிகழ்வில் மன்னிக்கத்தக்க பெருமிதத்தோடு சொல்கிறேன், 17 வயதுடைய இந்த அடியனை கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களும் சங்கைக்குரிய ஷேகுல் மில்லத் அவர்களும் நன்றி சொல்ல என்று என்னை அழைத்து அவர்கள் சொல்ல வைத்தார்களே, அந்த நன்றியை அல்ஹம்துலில்லாஹ் இங்கே தெரிவிப்பதிலே மகிழ்கிறேன். ஏனென்றால், 100வது ஆண்டு விழாவிலே நன்றி சொல்லி இந்த அடியன், 150வது ஆண்டு விழாவிலே எங்கள் அமீர ஷரியத் வருகை தந்திருக்கின்ற பெருமக்களை எல்லாம் வரவேற்கிறது நான் பெருமகிழ்வுகிறேன். என் அருமையானவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெருமக்களாகிய உங்களை எல்லாம் வரவேற்பதற்கு முன்பாக இந்த ஜாமியா மன்பல் அன்வார் மதரசாவின் கட்டிடத்தில் மாற்றும் பாடம் நடத்தி சேவைகள் ஆற்றவில்லை, கட்டிடத்திலும் பாடம் நடத்தி 1000 உலமாக்களை தயார் செய்து உலகை நோக்கி வருகின்ற காற்றடிக்கும் திசையெல்லாம் ஓடிக்கொண்டிருக்காமல் அடிக்கும் காற்றையும் புயலையும் எதிர்த்து நின்று அது சரியத்திற்கு சரியாக பாதியா என்பதை தெரிந்து கொண்டு உலகம் முழுவதும் வருகின்ற சரியத்திற்கு புறம்பான பாதைகளை எல்லாம் ஜாமியா மன்பல் அன்வார் அதை தடுத்திருக்கிறார் என்பதை இங்கு சொல்லிக்காட்ட விரும்புகிறேன். இதனுடைய முதல்வராக இருந்த அல்லாமா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹருடைய மற்றொரு ஹலீஃபாக இருந்த தக்வாவின் தந்தல் அல்லாமா ஹசனுத்தீன் ஹஜ்ரத் நவ்வரல்லா மருகதுஹு, இன்றைக்கு நம்ம ஜாமியாவினுடைய இந்த இளைய முதல்வர் அல்லாமா நூல் அமீன் ஹஜ்ரத்துடைய பட்டனர் அவர்களை பற்றி என் தந்தையெல்லாம் சொல்ல கேட்டிருக்கிறேன். லால்பேட்டையிலே உருசு நடைபெற்ற
அதை நடத்தக்கூடாது என்று தடுத்தார்கள், கேட்கவில்லை. அதை அந்த இடத்திலேயும் தடுக்க துவங்குகிற பொழுது அவை தீப்பிடி தெரிந்த கராமத்தை கேட்டிருக்கிறோம். அதுபோல் என்னுடைய முதல்வர்கள் ஒவ்வொருவர்கள் அது அறிவு என்னுடைய முதல்வராக வந்த ஈசனத்தம் அபுபக்கர் ஹதரத் இஸ்மாயில் ஹதரத் போன்ற மாமேதைகள் தென்காசி முகமது அப்துல் ரஹ்மான் ஹதரத் இந்த வரிசையிலே அறிவுலக மேதை அல்லாமா ஷேகுல் மில்லத் அமானி ஹதரத் அவர்களுடைய புனித மிகுந்த அறிவு ஞானம் மிகுந்த தலைமையிலே ஜாமியா மன்பலான்வார் உலக அளவிலே மிக பெரும் சேவையாற்றியிருக்கிறது. 1956 ஆண்டுகளில் வடமாநிலத்திலிருந்து மேவாத்திலிருந்து தக்வாவின் தண்டல் தியாக செம்மல் ஹதரஜி மௌலானா இல்யாஸ் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தபலீக் ஜமாஅத்துடைய திருப்பறியை திண்டுக்கல் மர்க்கஸில் இருந்து துவங்கிய காலத்தில் அந்த பணி அவசியமா அவசியம் இல்லையா என்று உலமாக்களிடையே கூட அதை பற்றி சரிச்சையும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காலத்தில் தபலீக் ஜமாத்து சுன்னத்தின் அடிப்படையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அடிப்படையில் நடக்குகின்ற ஒரு புனித சேவை, அந்த தாவத்துடைய சேவை உலகமெல்லாம் தேவை என்று அறிவு உலக மேதை அல்லாமா அமானி ஹஜ்ரத் அவர்கள் ஃபத்வா வழங்கியது வழங்கினார்கள். ஃபத்வா வழங்கியோடு நின்றுவிடவில்லை. ஜாமியாவுடைய பேராசிரியர்கள் அந்த சிறுவராக எங்களை போன்றவர்கள் ஊர் முழுவதுமாக ஜமாத்தே 40 ஜமாத் குறைந்தது 3 ஜமாத் வரை ஊரையே அனுப்பி வைத்தார்கள். அப்படி தபலீகுடைய சிறப்பான பணிக்கு மீ பேராதரவை அன்றும் இன்றும் கயாம வரை வழங்கக்கூடிய ஜாமியா மன்புல் அன்வார் என்பதை சொல்லிக்காட்ட ஆசைப்படுகிறேன். ஷரியாத்திற்கு புறம்பான காரியங்கள் எல்லாம் நாட்டில் ஏற்பட்ட ஷரியாத்தின் சிங்கமாக ஜாமியாவின் முதல்வராக பணியாற்றிய அல்லாமா அப்துல்லா ஹஜரத் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திலே புது செயல் சட்டம் வரப்போகிறது அதை நாடாளுமன்றம் விவாதித்துக் கொண்டிருக்கிறது என்ற செய்தி பத்திரிகையில் வந்தபோது ஹஜரத் பத்திரிகை பார்க்கின்றவர்கள் அல்ல, எங்களை போன்ற மாணவர்கள் சொல்கின்ற சொன்னோம். அது சும்மாவிலே சொன்னார்கள். அல்லாஹுடைய சட்டம், இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது, மாற்றவன் நினைக்கின்றவர்கள் அதை அவர்கள் பலியினப்பட்டு போவார்கள். நாட்டுக்கு நன்மையான சட்டம் என்று லால்பேட்டை ஜும்மாவிலே அவர்கள் ஜமாத்துமா சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் சொன்னார்கள். அந்த செய்தியை அன்றி அரபரச நாளிதழில் நாங்கள் எழுதினோம். அந்த பத்திரிகையில் செய்திகளை பார்த்து தினமணி நாளிதழிலே அதை பற்றி ஒரு தலையங்கமே பொது செயல் சட்டம் சரிய சட்டம் இதை பற்றி அவர் விமர்சனம் செய்து பொது செயல் சட்டம் தேவை என்று எழுதிய காலத்திலே அந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமல்ல உலக சமுதாயத்திற்கு இஸ்லாமிய சரிய சட்டம் புனிதமானது தேவையானது பூரணமானது என்று அப்துல்லா ஹஜரத் நவரல்லா மருப்பன் அவர்கள் ஜும்மாவில் சொன்னதை அந்த அரம்பு நாளிதழில் எழுதி அதை பார்த்த நம்முடைய தினமணி நாளிதழில் அதை ஏற்றுக்கொண்டு மறுநாள் துணை தலை எங்க வெளியேறியது என்பதை இங்கே நன்றி பெருக்கோடு சொல்கிறேன். என் அருமையானவர்களே, அவர்களுக்கு மிகப்பெரும் முதல்வராக வந்து ஒவ்வொரு முதல்வரும் மிகப்பெரும் சாதனையாற்றி இருக்கிறார்கள். உலகை நோக்கி வந்த இந்திய நாட்டை நோக்கி வந்த ஷரியத்திற்கு புறம்பான காரியங்களை இந்த ஜாமியா மன்பல் அன்வார் தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அடியேன் மதீனாவில் மாண்புமிகு மதீனாவில் பணியாற்றிக் கொண்டிருந்த காலத்தில் ஹஜ்ஜுடைய காலம் மதீனாவிலே ஈட்டிய கம்பெனியிலே ஒரு இன்ஜினியராக இருந்த ஒரு சகோதரர் ஹஜ்ஜிக்கு சென்று வந்தார். ஹஜ்ஜிக்கு சென்று வந்தவர் ஹஜ்ஜுடைய செயல்பாடுகளிலே குறைபாடு நடந்திருக்கிறது என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதற்கு தம்மு செய்வதுதான் கொடுப்பதான் பரிகாரம் என்பதையும் அவருக்கு தெரிந்திருக்கிறார். இந்த நிலையிலே மதீனா வந்துவிட்டார். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்து நாட்களாகிவிட்டது. நீ லால்பேட்டை மதரசாவிற்கு நான் பணம் தருகிறேன், இந்த பணத்தை அனுப்பி ஆடு வாங்கி ஓதர பிள்ளைகளுக்கு கரிசுமஸ் கொடுக்க சொல்லுங்கள் என்றார். நான் சொன்னேன், எங்கள் மதரசாவிலே ஹாஸ்டல் வசதி இல்லை, வீட்டுக்கு விடுதான் சாப்பாடு அந்த வசதி இல்லை என்று மறுத்தேன். இல்லை என்றால் சாப்பாடு ஆக்கி கொடுக்க சொல்லுங்கள் என்று என்ஆர் செக்கை நான் அவரை வாங்கி அந்த செக்கை ஜாமியாவுடைய முதலாக பணியாற்றிய முஃப்தியில் ஆலம் அல்லாமா அப்துல் ஹஜரத் தாமத் பரக்காத் அவர்களுக்கு அந்த செக்கை அனுப்பினேன். இது தம்முடைய கறி அந்த பணம் ஆடு வாங்கி மதரசா பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டும். எல்லாரும் இளம் உலமாக்களே, 2000 மேற்பட்ட மண்பை உலமாக்கள், அது தவிர பாக்கை உலமாக்கள், மிஸ்பாஹி உலமாக்கள், இப்படி 1000 உலமாக்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தண்டகத்தின் தாய் கல்லூரி பாக்கியா சாலியாத் அரபிக் கல்லூரிய கண்ணியம் மிகுந்த பொதுச் செயலாளர் சமுதாய பணிகளுக்காக அர்ப்பணியாற்றி வருகின்ற
நம்முடைய ஹாசிம் ஹாஜியார் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, பெருமக்கள் எல்லாம் உலமாக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். பணத்தை இண்டார் செக் மூலம் போஸ்டில் அனுப்பிவிட்டு அப்துல் பகதூர் அவர்கள் அப்பொழுது டெலிபோன் வசதி இல்லை, அவர்கள் இரண்டும் வாரத்திற்கு பிறகு பதில் எழுதுகிறார்கள். நீங்கள் அனுப்பிய கடிதம் கிடைத்தது, செக்கம் கிடைத்தது, தம் குர்பானுடைய தம்மை மக்காவில் மினாவில் கொடுக்கலாம், மினாவுக்கு வெளியே கொடுக்கலாம் என்றால் அது மக்காவில் தான் கொடுக்க வேண்டுமே தவிர லால்பேட்டையில் கொடுக்க முடியாது என்று கடிதம் எழுதிவிட்டார்கள். அப்பொழுது மதீனா முனவராவிலே ஜாமியத்து இஸ்லாமியாவிலே குல்லியத்து ஷரியா, குல்லியத்து குரான், குல்லியத்து லகா போன்ற பட்ட படிப்புகளிலும் டாக்டர்களும் படித்துக் கொண்டிருந்த தமிழகத்து இளவுலவாக்கள், பாக்கியா சாலியாற்றிலே பேராசிரியர் பணியாற்றிக் கொண்டிருந்த பணியாற்றி விட்டு அங்கு மேல் படிப்புக்கு வந்த பூவாரை சேர்ந்த சையீத் அகமது மௌலவி, அதுபோல் பாக்கியாத்தில் பேராசிரியா பணியாற்றிய என்னுடைய அண்ணன் மூத்த சகோதரர் ஃபைசு ரஹமான் மதரி ஹசரத், ஜமாலியாவில் பணியாற்றிய மௌலானா கமாலுதீன் ஹசரத், சிலவுரையில் பணியாற்றிய இளவுல மக்கள் எல்லாம் இருந்தார்கள். மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே பாபர் அஹமத் அருகில் நாங்கள் எல்லாம் அவர்கள் பாடம் பார்த்து கொண்டிருக்கும் போது சந்தித்துக் கொள்வோம். இந்த செய்தியை சொன்னேன், முடியாது, நம்மை நாங்கள் அங்கேதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள் என்று திருப்பி வந்து விட்டேன். இந்த செய்தியை ஜாமியாவில் படித்துக் கொண்டிருந்த இல உலமாக்களுக்கு தெரிவித்தப்படும். அவர்கள் ஜாமியாவில் பணியாற்றிய ஃபிக்ஹ் துறையிலே, ஷரியா துறையிலே, ஹதீஸ் துறையிலே, தஃப்ஸீர் துறை பணியாற்றிய ஷேக் ஹம்மாத், ஷேக் அத்தியாசாலி போன்ற ஷேக் ஹம்மாத், ஷேக் அப்பா போன்ற மிகப்பெரும் ஷேக் அபூபக்கர் ஜிசாயி போன்ற அவர்கள் டாக்டர் பாடம் நடத்துகிறவர்கள், அவரிடத்திலே இந்த மாணவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்களாம், வெளியும் கொடுக்கலாம், பரவாயில்லை, வேறு வெளியூரில் தரலாம் என்று சொன்னார்கள். இல்லத்தில் சொன்னார்கள், ஹதரத் திருப்பி அனுப்பித்து விட்டார். மீண்டும் எழுதினேன், ஷேக் சம்சுல் மில்லத் அல்லாமா ஜக்கரியா ஹதரத் நவரலா மரகுரத்திலே நீங்கள் ஆலோசனை கலந்து பஹருல் இப்ராஹிம் நவரலா மரகதாவு ஜாமியாவின் பேராசிரியர் ஆலோசனை கலந்து எழுதுங்கள் என்று அப்துல் பஹதரத் அவர்களுக்கு அடுத்த கடிதம் எழுதினேன். என் மாமாவாகி அப்துல் பகதரத் அவர்கள் உரிமையோடு மறுக்கடிஞ்சு மனிதனார்கள், நீ சொல்லியபடி என்னுடைய பேராசிரியத்திலே உஸ்தாதிடத்திலே ஆலோசனையும் அவர்களிடமும் கேட்டேன், எல்லோரும் தான் சொன்னார்கள் என்று செக்கையும் என்ன செக்கையும் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இந்த செய்தி மீண்டுமாக நான் ஜாமியாவை பயந்து கொண்டிருந்த தமிழகத்து இளம் உலமாக்களுக்கு சொன்னேன். அவர்கள் போய் ஷேக் அபூபக்கர் ஜிசாயிரி, ஷேக் ஹம்மாத், ஷேக் அத்தியாசாலி அவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நலமாக இருந்தால் அவர்களுக்கு வரக்கத்தை தர வேண்டும், அவர் மௌத்தாக இருந்தால் கபரை பிரகாசமாக்கி தர வேண்டும். உலமாக்கள் கேட்டார்களாம், ஜாமியாவினுடைய டாக்டர் ஷரியத் துறையிலே டாக்டர் பட்டம் நடத்துகின்றவர்களுக்கு பாடம் நடத்துகின்ற அந்த ஷேக்கு சொன்னார்களாம், அப்படியா, இப்படி மசாயில் வகையிலே இவருடைய சிறந்த உலமாக்கள் இந்தியாவில் இருக்கின்றார்களா என கேட்டார்களாம். எனவே மசாயில் துறையிலே லால்பேட்டை ஜாமியாவிலே கஸ்தரி போன்ற கிதாபுகள் சாதாரணமாக மீர்தான் அஜினாஸ் போன்ற அல் ஹிதாயா போன்ற ஹிதாயத்தன் அஹுவை போன்ற அல்ஃபியா போன்ற கிதாபை ஓதியதன் மூலமாக லுகத்திலே மக்காவிலே கூட பேராசிரியர் பணியாற்றியிருக்கிறார்கள். என்னுடைய பாட்டனார் மௌலானா அப்துல் ரஹமான் நக்ஷபந்தி அவர்கள் நான்காம் மூன்றாவது முறாவை இங்கே ஓதி மக்கா முகர்ரமாவிலே மதரசா ஃபஹரியா உஸ்மானியாவிலே பணியாற்றியிருக்கிறார்கள் என்றால் நான் அவருடைய சாதனை என்று சொல்ல மாட்டேன். எங்கள் ஜாமியா மண்பல் அன்வாருடைய சாதனை என்பதை இங்கே அடக்கத்தோடு சொல்லி காட்டி இப்பொழுது வருகின்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களாய் உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்பதிலே மகிழ்விடுகிறேன். அருமையானவர்களே, இந்த இனிய விழாவிற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அமீர் ஷரியா அவர்கள், அறிவு உலக மேதை அல்லாமா அமானுகதத்தினுடைய பேரப்பிள்ளை, அதுபோல் தக்வாவின் தந்தன் அமீரே ஷரியத் அல்லாமா அபூசு ஹசரத் அவர்களுடைய செல்லப்பிள்ளை அவர்கள் இந்த விழாவை வைத்து இது தலைமை வகித்திருப்பது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். ஏனென்றால் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள், இந்த இளம் ஆலி அசலம் அலி ஹசரத் அவர்கள், அமீரே ஷரியத் பெரிய ஹசரத்துடைய வாத்துக்கு பிறகு சென்னை சிங்கார சென்னையிலே தமிழ்நாடு சொந்தமான ஹஜ் சொசைட்டி திறப்பு விழாவில் ஹசரத் வந்தார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய வாக்கு